அனைவருக்கும் வணக்கம். அரசன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காம்பவுண்ட் வாலில் கேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரை பார்க்க போகிறோம். நம்ம கேட்டு வைக்கிறதுக்கு வந்து என்னென்னா, பில்லர் போட்டு அதை உடைச்சி வைப்பாங்க. இது வந்து என்னென்னா, உங்களுக்கு பெரிய கேட்டாக வைக்கிற மாதிரியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கேட்டுடைய வெயிட்டு ஃபுல் வெயிட்டை வந்து இது இழுத்து பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங் கிடைக்கும். இப்போ அப்படியே பில்லர் பாக்ஸ் போடுறத விட இந்த மாதிரி நம்ம கம்பி கட்டிட்டு அதுக்குள்ளே செங்கலை வச்சு சுற்றி நம்ம இந்த மாதிரி கட்டினோம்னா நமக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அந்த ஸ்ட்ரென்த்து வந்தோன்னா உங்களுக்கு கேட்டை வந்து என்னென்னா இழுத்து பிடிச்சிக்கும். உங்களுக்கு எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த செவுரு வந்து டேமேஜே ஆகாது. உங்களுக்கு வித் ஸ்டாண்ட் பண்ணும். அப்போ இந்த மாதிரி சுற்றி கட்டின பிறகு உங்களுக்கு உள்ளே வந்து என்னென்னா காங்கிரீட் மிக்ஸை போட்டு உங்களுக்கு ரெடி பண்ணிடும். எந்த இடத்துல கேட்டு வருதோ அந்த ஜாயினிங் பீஸ் மட்டும் உடச்சி உள்ளே வச்சு வெல்ட் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு கேட்டு ரெடி ஆகிரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ரெடி பண்ணியாச்சு. இதுதான் உங்களுக்கு கேட்டு வைக்கிறதுக்கான மட்டம். இதில் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக் ஒயரிங் மேலே லைட்டு வைக்கிறதுக்கான பைப்பிங் வந்து என்னென்னா இது உள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணிடுவோம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒயரிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.